ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தஞ்சிகா க்ரியேஷன்ஸ். தஞ்சிகா க்ரியேஷன்ஸில் பல விஷயங்கள் பார்க்க போகிறதா இருக்கும். அதில் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கிராண்ட்மா டிப் வேறு எதுவும் இல்லை, பழங்காலத்தை திரும்ப நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். இதனால் எந்த சைடு எஃபெக்டும் இல்லை, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கே இதோட பலன் தெரியும். அது என்னன்னு பார்க்குறீங்களா? இன்னும் சஸ்பென்ஸாக இருக்குல்ல, பார்ப்போம் வாங்க வீடியோக்கு போகலாம், தெரிஞ்சுக்கலாம். அது வேறு எதுவும் இல்லைங்க, 3 months பேபிலேருந்து 3 years பேபி வரையும் ஒரு சின்ன டானிக். எதுக்குன்னு கேட்குறீங்களா? இந்த டானிக்கு குழந்தைங்களுக்கு தும்மல், கோல்டு, காஃபு எல்லாம் வந்தோடனே அவங்க ரொம்ப ரிஸ்க்காக இருக்காங்க. இதை ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை 3 தடவையோ கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே அதோட எஃபெக்ட் தெரியும். இதனால் எந்த சைடு எஃபெக்டும் இல்லை, எல்லாம் நம்ம வீட்டில் கிடைக்கிறக்கூடிய பொருள் தான். பார்ப்போம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நம்ம என்னென்ன எடுத்துருக்கோன்னா கற்பூரவல்லி, துளசி, ஒரு வெத்தலை, குப்பமேனி கீரை, பால், மஞ்சள், ஒரு லவங்கம், ஒரு மிளகு. இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இதை எப்படி செய்யணும்னு மட்டும் பாருங்கள். முதல்ல இந்த மிளகை நல்லெண்ணெயில் இருக்க விளக்கில் காமிச்சு எடுத்துக்கோங்க. இதனால் என்னென்ன பயன் இருக்குன்னா, குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இதெல்லாம் மழை காலத்தில் அதிகமாக வரும். அவங்க சீசன் மாற எல்லாம் வரும். எவ்வளோ டானிக் கொடுத்தாலும் அது தனியும். இது ஜஸ்ட் ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே அதோட ரிசல்ட் நல்லா தெரியும். அப்புறம் லவங்கத்தையும் இதே மாதிரி பண்ணணும். இதோட பயன்கள்லாம் நான் பின்னாடி கடைசி வரையும் பாருங்கள். இதோட யூசஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லை, எதுவுமே இல்லை. இது 3 months பேபிலேருந்து 3 years பேபி வரையும் நல்லா குடிக்கலாம். இதுக்கு ஜஸ்ட் ஒரு பாலாட அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது இந்த வாழெண்ணையை நான் சூட் பண்ண போகிறேன். நல்லா சூடேற்றிட்டு வந்துடுங்க. பாத்திரத்தை சூட் பண்ண பின்னாடி ஒரு 5 இல்லைன்னா 6 கொஞ்சோண்டு குப்பமேனி கீரை, துளசி ஒரு பிடி, ஒரு வெத்தலை, காம்பு கீழிட்டு இந்த மாதிரி போட்டு இந்த சூட்லேயே அதெல்லாம் கொஞ்சம் சூடாகும். இது பண்ணவோ அதெல்லாம் ஒன்றும் தேவை. இது எதுக்காக சூடுனா, அந்த தண்ணி நம்ம வாஷ் பண்ணுறோம் இல்லையா, அது திரும்ப சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் சூடேற்றி இது ஒரு கொஞ்சம் ரசம் வர மாதிரி பண்ணோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது எல்லாத்தையும் ஒரு கிளாத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த பாலாடில் 1 pinch மஞ்சள், அதுக்கப்புறம் இது ரெண்டையும் கொஞ்சம் இடிச்சுக்கலாம். இடிச்சு இந்த பாலாடிலேயே சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு தாய்ப்பால் கொடுக்குறவங்க தாய்ப்பால் கொடுக்கலாம், இல்லை மாட்டுப்பால், இல்லைன்னா பாக்கெட் பால். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அது கொஞ்சம் இருந்தால் போதும். இதை பிழிஞ்சுக்கோங்க. நல்லா ஒரு தடவை வச்சுக்கோங்க, ரசம் இல்லாமல் வந்துடும். ரசம் வந்த பின்னாடி நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாலாட அளவுக்கு இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா
சளி, இருமல், தும்மல், காய்ச்சல் எல்லாமே ஒன்று டிசென்ட்ரி வழியாக வெளியில் வந்துடும், இல்லை வாமிட்டிங் வந்துடும். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. இதை நீங்கள் ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே அது யூசேஜ் என்னன்னு தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஹோம்மேட் டானிக் எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இப்போது அதோட இன்க்ரீடியன்ஸு என்னென்ன பலன் தரும், அதாவது யூசேஜ் என்னென்ன தரும்னு சொல்லி இப்போ பார்க்கலாமா? இதில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே துளசி, கற்பூரவல்லி, குப்பமேனி, வெத்தலை. இந்த 4 இலையும் ஜென்ரலாகவே மெடிக்கல் ப்ராப்பர்ட்டி தான். இதில் வந்து ஆன்டி ஆக்சைடு இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் இருக்குது, ஆன்டி வைரல் இருக்குது. அதே போல் அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தாலும் இது எல்லாமே க்யூர் ஆகும். இந்த 4 இலையும் வந்து மெடிக்கல் ப்ராப்பர்ட்டி தான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுவும் இல்லாமல் இந்த 4 விஷயம் வந்து எதுக்காக நம்ம இந்த 4 லீவ்ஸ் யூஸ் பண்ணுறோன்னா, கோல்டு, காஃபு, அப்புறம் ஃபீவரு, அப்புறம் ஹெட் பெயின், பாடி பெயின். இதில் நம்ம லவங்கம் எதுக்காக யூஸ் பண்ணோன்னா, இதுவும் வந்து ஆன்டி ஆக்சைட்ஸ் தான். அதுவும் இல்லாமல் இது வந்து பாக்டீரியா கில் பண்ணுது. அதுவும் இல்லாமல் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுது. எதோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுன்னு கேட்குறீங்களா? லிவரோட ஹெல்த்து தாங்க, வேறு எதுவும் இல்லை. அப்புறம் நம்மளோட போன்ஸ் ஹெல்த் ஆகுது. அப்புறம் ஸ்டொமக் அல்சர் ஏதாவது இருந்தாலோ, அதாவது குழந்தைங்க பால் குடிக்கும்போது சரியாக பால் குடிக்காதுங்க, அதுக்கப்புறம் வயிறு வலின்னுவாங்க, இது எல்லாத்தையும் வந்து ரெடியூஸ் பண்ணி ஒழுங்காக சாப்பிட வைக்கும், பசிக்கு தூங்க வைக்கும். அந்த கோல்டு டைம்லலாம் நல்லா சப்போர்ட் தரும். அதுக்காக தான் இந்த பிளாக் பெப்பர், அதாவது மிளகு எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஆன்டி ஆக்சைட் தான், இதுவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தான். அதுவும் இல்லாமல் நம்மளோட பிரெயின் அந்த டைமில் ஃபீவர், கோல்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படும், எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் பிரெயினுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் இது யூஸ் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் அந்த பாடி பெயின் ரிலீஃப்காகவும் இந்த பிளாக் பெப்பர் யூஸ் பண்ணுறோம், அதாவது மிளகை யூஸ் பண்ணுறோம். அதுக்காக தான் இது வந்து கிங் ஆஃப் ஸ்பைசஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மஞ்சள் எதுக்காகன்னு கேட்குறீங்களா? நம்மளோட ஜாயின்ட்ஸ் பெயின், மெயினாக அந்த ஜாயின்ட்ஸ் பெயின், மசில்ஸ் பெயின் வந்து க்யூர் ஆகும். அதுவும் இல்லாமல் நம்மளோட கோல்ட் காஃப்லேருந்து ரிலீவ் ஆகும். இது எப்படி அது ரிலீவ் ஆகும்னா, இது எல்லாமே ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல், ஆன்டி ஆக்சைட் மேலே. இதெல்லாம் எதுக்குன்னா, நம்மளோட இன்ஃபெக்ஷனோட ஃபைட் பண்ணி நம்ம அதுலேருந்து காப்பாற்றி நம்மளை கொடுக்கும். அதுக்காக தான் இந்த குழந்தைக்கு வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்து பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு மாத்திரம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பின்னாடி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுனால நான் எப்போல்லாம் புது வீடியோ அப்டேட் பண்ணுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், டேக் கேர்.